வெல்கம் டு சங்கீதா சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சிம்பிளாக இட்லி தோசைக்கு டேஸ்டான ஒரு குருமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 குழிக்கரண்டி அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடு ஏறிடுச்சு. அதில் 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் எடுத்து மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்தால் போதும். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் எடுத்துருக்கேன். அதுவும் இதிலே போட்டுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் ஒன்றா கலக்கி கொடுங்க. கேரட்டு 2 கேரட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி கொடுங்க. தக்காளி பழம் மீடியம் சைஸ் 2 தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன்.
மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் உப்பு ஆட் பண்ணி நீங்கள் வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வெந்து வந்துடும். இப்போது காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன். மல்லித்தூள் 1 ஸ்பூன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை, அதனால் குருமா கெட்டியாக வர்றதுக்காக 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா கலந்துட்டு பொட்டுக்கடலை மாவை போட்டு நல்லா கலந்து விடுங்க. ட்ரையாகவே கலந்து விடுங்க, இல்லைன்னா கட்டி தட்டும். ட்ரையாக கலந்துட்டு கலந்தா வாட்டி நீங்கள் குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இது சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது தேங்காய் விடாத குருமா சூப்பராக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம மூடி வச்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் இன்றைக்கி தோசையோடு தான் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சங்கீதாஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மீண்டும் நெக்ஸ்ட் ரெசிபியில் சந்திப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.